Hi friends, இன்னைக்கு நம்ம சீக்ரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டியில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சளி பிரச்சனைக்கு இயற்கையான முறையிலேயே நம்ம எப்படி தீர்வு காணுன்றதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. லேசுப்பட்டவங்க கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம சளிக்கு சரியான முறையில் இயற்கை முறையிலே தீர்வு காணலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் துளசி இலை இருந்ததுன்னா அதை நல்லா மென்று அதனுடைய சாரை நீங்கள் விழுங்கினாவே போதுங்க, சளி நம்ம விட்டு வெகு தூரத்துக்கு ஓடியே போயிடும். இதை தவிர சுலபமான சில வழிமுறைகளையும் சொல்கிறேன். நீங்கள் இதை கையாண்டு நல்ல பலனை அடைங்க. சளி இருமல் வந்தால் உடனடியாக நீங்கள் நல்ல தண்ணியை குடிக்க, அதாவது நல்ல தண்ணியை சூடாக இருக்கும்போதே குடிங்க. தொண்டைக்கு இதமாக இருக்கும்போது தொண்டை வீக்கத்தை குறைச்சி சளியை கரைக்கக்கூடிய தன்மை வெந்நீருக்கு உண்டு. அதே போல் கொதிக்கும் தண்ணீரில் 2 மேசைக்கரண்டி சுக்குத்தூள் போட்டு அதை கூட 1/4 மேசைக்கரண்டி அளவுக்கு லெமன் ஜூஸும் தேனும் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். உடனடியாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் 2 மேசைக்கரண்டி இஞ்சி சாறு, 2 மேசைக்கரண்டி அதில் தேனை கலந்து டெய்லி 3 வேளை சாப்பிட்டு பாருங்களேன். உங்கள் நெஞ்சு சளி காணாமல் ஓடியே போயிடும். 1 மேஜை தேக்கரண்டி தேன், 2 மேஜைக்கரண்டி எலுமிச்சை சாறு வெதுவெதுப்பான தண்ணியில் தினமும் 3 வேளை குடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு அந்த சளி தொல்லையிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் 1 தேக்கரண்டி ஏலக்காய் பொடி நெய் கலந்து சாப்பிட குழந்தைங்களுக்கு மாரில் இருக்கக்கூடிய சளிகள் நீங்கும். சீரகத்தை நன்கு பொடி செய்து பனங்கல்கண்டோட தினமும் 2 வேளை சாப்பிட்டு வாங்க. இது நமக்கு இருக்கக்கூடிய சளியையும் இருமலையும் போக்கும். நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா வல்லாரை சூரணம்னு கிடைக்குங்க. அந்த சூரணத்தை வாங்கிட்டு தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தாலும் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கருந்துளசி கிடைச்சிதுன்னா டெய்லி யூஸ் பண்ணாமல் பரவாயில்லைங்க. 1 லிட்டர் தண்ணியில் நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. இதனால் இந்த துளசி இலையில் இருக்கக்கூடிய எஃபெக்ட் மொத்தம் அந்த தண்ணியில் கலந்து நம்மளுக்கு அந்த சளியை கரைக்கக்கூடிய தன்மைகளை தரும். அந்த இலையும் நீங்கள் மென்று முழுங்கிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாட்டி வைத்தியம். அந்த காலத்தில் பாட்டிலாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நெஞ்சில் சளி பரவிடுச்சுன்னா தேங்காய் எண்ணெயில் கற்பூரத்தை போட்டு நல்லா சூடாக்கி அதை நெஞ்சில் தடவி விடுவாங்க. இது குழந்தைங்களுக்கு நல்ல பலனை தரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குது. பூண்டை நல்லா நசுக்கிட்டு குழம்பு இல்லைன்னா சூப்பு போட்டு சளி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இயற்கை வழியிலேயே இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு எந்தவித சைடு எஃபெக்டும் கிடையாதுங்க. அடிக்கடிக்கு அதாவது சாப்பாட்டில் கருமிளகை சேர்த்துக்கோங்க. இதுவும் நம்மளுக்கு சளியையும் இருமலையும் நீக்கும். சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்கள், அதாவது சாம்பார் வெங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன வெங்காயத்தை சாறு எடுத்து தேன் இஞ்சி இது 3த்தையும் பார்த்திங்கன்னா சம அளவாக கலந்து டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்களேன். எந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு உங்களுக்கு கண்கூடாவே தெரியும். அது இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு 2 நாள் 2 டேஸ்லேயே உங்களுக்கு அந்த சளி மொத்தமாக கரைஞ்சி வந்துடும். மிளகை தூளாக்கி அதை கூடவும் நீங்கள் தேன் கலந்து சாப்பிடலாம். தொண்டை வலி ஒரு சிலருக்கு அடிக்கடிக்கு ஏற்படும். அது மாதிரி தொண்டை வலி வந்துடுச்சுன்னா உடனே வெதுவெதுப்பான உப்பு நீரில் வாயை நல்லா கொப்பளிச்சுட்டே வாங்க. சீக்கிரமாக உங்களுக்கு குணமாகும். இது நம்மளுக்கு எந்தவித சைடு எஃபெக்டும் தராத இயற்கையான வழிமுறை. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.